ஸ்கேல் ஆஃப் ஆப்ரேஷன் ஆஃப் பிஸ்னஸ் என்டர்பிரைஸ். அப்போ ஒரு என்டர்பிரைஸில் என்ன செய்வாங்க, இது ஒரு ஸ்கேல் மாதிரி. என்னது, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா என்னது, இது வந்து நம்பர் ஆஃப் ஸ்கேலை வந்து பேஸ் பண்ணி இது பண்ணுவாங்க. சரியா? நெக்ஸ்ட், கிளாசிஃபிகேஷன் ஆஃப் சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட். சோர்ஸ் ஆஃப் ஃபண்டை கிளாசிஃபிகேஷன், தெர் ஆர் 3 கிளாசிஃபிகேஷன். என்னென்னது? பீரியாடிக் பேசிக், ஓனர்ஷிப் பேசிக், சோர்ஸ் ஆஃப் ஜெனரேஷன் பேசிக். அப்போ பீரியாடிக் பேஸில் என்ன சொல்கிறாங்க, லாங் டேர்ம், மீடியம் டேர்ம், ஷார்ட் டேர்ம். லாங் டேர்ம்னா என்னது, +5 years. அதாவது குறிப்பிட்ட நாளுக்குள்ளே என்ன செய்யணும், அந்த கொடுக்கக்கூடிய ஃபண்டை, சோர்ஸ் ஃபண்டை கரெக்டான முறையில் என்ன சொல்லணும், கொடுத்துடணும். சரியா? அது என்னது, 5 வருஷத்துக்குள்ளே. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, 5 வருஷத்துக்குள்ளே, 5 வருஷத்துக்கு மேலேயா, அபோவ் 5 years. மீடியம் டேர்ம்னா 1 to 5 yearsக்குள்ளே. ஷார்ட் டேர்ம்னா லெஸ் தென் 1 year. இப்போ 1 வருஷத்துக்குள்ளே இது பண்ணணும். அப்போ ஓனர்ஷிப் பேசிக்னா என்ன சொல்கிறாங்க, அழகாக எக்ஸாம்பிள் மாதிரி உனக்கு கொடுத்துருக்கேன், அதை நல்லா பார்த்துக்கோ, நோட் பண்ணிக்கோ. ஓனர்ஷிப் பேசிக்னா என்னது, ஓனர்ஸ் ஃபண்ட் அண்டு பாரோடு ஃபண்ட், கடனுக்கு வாங்கக்கூடிய ஃபண்டு, அதே மாதிரி ஓனருடைய ஃபண்டு, அது மூலமாக கிடைக்கக்கூடிய ஓனர்ஷிப் பேசிக். சோர்ஸ் ஆஃப் ஜெனரேஷன் பேசிக்னா என்னது, ஜெனரேஷனை பேஸ் பண்ணி தெர் ஆர் 2 ஜென்ரேஷன். என்னென்னது, இன்டர்னல் சோர்ஸ் அண்டு எக்ஸ்டர்னல் சோர்ஸ். சரியா? இதில் பாரு, ஆன் த பேசிக்ஸ் ஆஃப் பீரியட். லாங் டேர்ம்னா என்ன, மீடியம் டேர்ம்னா என்ன, ஷார்ட் டேர்ம்னா என்னென்னு பார்ப்போம். தெர் ஆர் 3 பீரியட். அதில் லாங் டேர்ம் பாரு, ஈக்விட்டி ஷேர். ஈக்விட்டி ஷேர்னா என்னது கொடுத்துருக்கு பாரு, ஒன்று அது எல்லாமே பின்னாடி பார்ப்போம், சொல்கிறேன் ஒன்று. ஈக்விட்டி ஷேர், ரீட்டைனிங் ஏர்னிங், ப்ரிஃபரன்ஸ் ஷேர், டிபெஞ்சர், லோன் ஃப்ரம் ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன், லோன் ஃப்ரம் பேங்க். பேங்க்கில் வாங்கக்கூடிய லோன் எல்லாமே, ஒரு நகையை வச்சு வாங்கலாம், பத்திரங்களை வச்சு வாங்கலாம், இந்த மாதிரி வாங்கக்கூடிய விஷயம். மீடியம் டேர்ம்னா என்னது, பப்ளிக் டெபாசிட், லோன் ஃப்ரம் பேங்க், லோன் ஃப்ரம் ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன், இந்த முத்தூட் ஃபினான்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்களா, இதெல்லாம் வரும். லீஸ்ட் ஃபினான்சிங், ட்ரேட் கிரெடிட், ஷார்ட் டேர்மில் சொல்லியிருக்காங்க பாரு, ட்ரேட் ஒரு வணிகத்தில் வாங்கக்கூடிய கடன். அடுத்து ஃபேக்டரிங், ஏற்கனவே நடத்திருக்கல அந்த இது. பேங்க்ஸ், கமர்ஷியல் பேப்பர்ஸ், இது எல்லாமே ஆன் த பேசிக்ஸ் ஆஃப் பீரியடில் சொல்கிறாங்க. சரியா? இப்போ பாரு, லாங் டேர்ம் ஃபினான்ஸில் ஒன்று பார்ப்போம். 5+ years, 5 வருஷத்துக்கு மேலே, அபோவ் 5 years. அதில் என்ன சொல்கிறாங்க பாரு, ஈக்விட்டி ஷேர்னா என்னென்னு சொல்கிறாங்க பாரு. ஷேரை 2 விஷயமாக வச்சுருக்காங்க. என்ன, இந்த ஈக்விட்டி ஷேர், ப்ரிஃபரன்ஸ் ஷேர், இதை தான் பார்க்குறோம். சரியா? ஈக்விட்டி ஷேர், ப்ரிஃபரன்ஸ் ஷேர். இதில் என்னென்ன சொல்கிறோம் பாரு, இஷ்யூயிங் ஈக்விட்டி ஷேர். ஈக்விட்டி ஷேர்னா என்னன்னு பாரு, இஷ்யூயிங் ஈக்விட்டி ஷேர் ஃபார் த லாங் டேர்ம் கேபிட்டல் ரெக்குயர்மெண்ட் விச் டூ நாட் கேரி எனி ஸ்பெஷல் ஆர் ப்ரிஃபரன்ஷியல் ரைட் இன் த மேட்டர் ஆஃப் பேமெண்ட் ஆஃப் ஆனுவல் டிவிடெண்ட் அண்டு ரீபேமெண்ட் ஆஃப் கேபிட்டல் அட் த டைம் ஆஃப் வைண்டிங் அப். என்ன செய்வாங்க, ஒரு குறிப்பிட்ட, அதாவது இது வந்து என்னது, ஒரு ஸ்பெஷல் ரெக்குயர்மெண்ட் மாதிரி. இப்போ குறிப்பிட்ட ஒரு ஆனுவல் பேமெண்ட்டில் என்ன செய்வாங்க, இதை அட்டத்தில் இதை வைண்ட் அப் பண்ணி இது பண்ணிடுவாங்க. அதுக்கு பேர் தான் என்னது, ஈக்விட்டி ஷேர். அப்போ ப்ரிஃபரன்ஸ் ஷேர்னா என்னது, ஷேர் ஹோல்டர் என்ஜாய் பீரியடி ப்ரையாரிட்டி ரெகார்டிங் பேமெண்ட் ஆஃப் டிவிடெண்ட் அட் எ ஃபிக்ஸ்டு ரேட் அவுட் ஆஃப் த நெட் ப்ராஃபிட் ஆஃப் த கம்பெனி. அதாவது 2 விஷயம் இருக்குது, நெட் ப்ராஃபிட் இருக்குது, நெட் லாஸ் இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்தால் தான் நமக்கு மிகப்பெரிய பெனிஃபிட். சரியா? இதைத்தான் அதில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்னது, லாங் டேர்ம் ஃபினான்ஸ். என்னென்னது, டிபெஞ்சர்ஸ். இட் இஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிறேங்க எல்லாத்தையுமே. சரியா? டிபெஞ்சர்னா என்னென்னு பார்ப்போம். இட் இஸ் லாங் டேர்ம் டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் த்ரூ லாங் கேபிட்டல் ரைஸ்ட் அண்ட் ஃபார் விச் த கம்பெனி வில் ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட். டிபெஞ்சர் ஹோல்டர் ஆர் செட் டு கிரெடிட்டர்ஸ் ஆஃப் த கம்பெனி. இப்போ டிபெஞ்சர்னால என்னது, ஒரு கடனுக்கு வாங்கக்கூடிய விஷயங்கள். என்னென்னது, த்ரூ லாங் கேபிட்டல், அதிகமாக போடக்கூடிய முதலீடுக்கு கொடுக்கக்கூடிய கிரெடிட்டாஸ், கடனுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட். அது எது கொடுப்பாங்க, கம்பெனி, பெரிய பெரிய ஃபேர்முக்கு இது எல்லாத்துக்கும் கொடுக்குறது. ரீட்டைனிங் ஏர்னா என்னது, இன் சிம்பிளி இட் இஸ் நோன் அஸ் ப்ளோவிங் பேக் த ப்ராஃபிட் இன்டு பிஸ்னஸ் ஃபார் செல்ஃப் டெவலப்மெண்ட் ஆஃப் த பிஸ்னஸ். அவங்களுக்காண்டி சுயமாக இது பண்ணிக்கிறது, ரீட்டைன் ஏர்னிங், இந்த மாதிரி விஷயங்கள். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, அதுலேயே பாரு, பப்ளிக் டெபாசிட். அதில் என்ன சொல்கிறாங்க பாரு, பப்ளிக் டெபாசிட்டில் இன்வைட்டிங் டெபாசிட் ஃப்ரம் பப்ளிக் ஃபார் லாங் டெனர் அண்ட் பேயிங் பேக் வித் இன்ட்ரெஸ்ட். இன்ட்ரெஸ்ட் ஆஃபர்டு பை கம்பெனிஸ் வில் மோர் தென் த இன்ட்ரெஸ்ட் ஆஃபர்டு பை பேங்க் டு பப்ளிக் ஃபார் கம்பெனிஸ். காஸ்ட் ஆஃப் பாரோயிங் இஸ் லெஸ்ஸர் தென் லோன் ஃப்ரம் பேங்க். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, ஒரு பப்ளிக் டெபாசிட்டில் வந்து எப்படி வேணாலும் இது பண்ணலாம், ஒரு பேமெண்ட்டாகவும் இருக்கலாம். அந்த கொடுக்கக்கூடிய பேமெண்ட்டில் என்ன செய்யலாம், இன்ட்ரெஸ்ட்டும் கொடுப்பாங்க. அதே மாதிரி என்ன செய்வாங்க, பேங்க்கில் கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸ்,
ஆஃபர்ஸ்னால என்னது அது கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை தான் அது ஆஃபர்னு சொல்கிறாங்க, புரியுது. ஆனால் அது எப்படி இருக்கும், ஃபார் கம்பெனிஸ் காஸ்ட் ஃபார் பாரோயிங் இஸ் லெஸ்ஸர் தென் த லோன் ஃப்ரம் பேங்க், இதெல்லாம் அதில் சொல்கிறாங்க. லாங் டேர்ம் லோன் ஃப்ரம் கமர்ஷியல் பேங்க் என்னென்ன சொல்கிறாங்க, இட் இஸ் எ டெனர் லோன் ஃபார் எ பீரியட் பியாண்ட் 5 years which can be repaid either in installment or in a one lump sum. என்ன சொல்கிறாங்க, ஒரு 5 வருஷத்துக்கு என்ன செய்கிறாங்க, ரீபேமெண்ட் பண்ணிடணும், ரீஇன்ஸ்டால்மெண்ட் பண்ணிடணும், சரியா, இதே விஷயம். அப்போ லோனில் என்ன சொல்கிறாங்க, லோன் ஃப்ரம் ஃபைனான்சியல் இன்ஸ்டியூஷனில் சொல்கிறாங்க, லார்ஜ் ஃபண்ட் ஃபார் எ லாங் டேர்ம் ப்ரொவைடட் பை ஃபைனான்சியல் இன்ஸ்டியூஷன் எஸ்டாப்ளிஷ்டு பை state and central government with the aim of developing the industries through finance and knowledge development activities. ஏதோ நோக்கி இது பண்ணுறாங்க, ஃபைனான்ஸையும் நாலேஜையும் டெவலப்மெண்ட் பண்ணுற மாதிரி என்ன செய்கிறாங்க, அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. இது எல்லாமே லாங் டேர்ம் ஃபினான்ஸில் சொல்கிறோம், சரியா. மீடியம் டேர்ம் ஃபினான்ஸில் என்ன சொல்கிறோம், மீடியம் டேர்ம் ஃபினான்ஸில் நான் ஒன்று என்ன சொன்னேன், 1 to 5 years, புரியுதா. அப்போ இதில் என்ன சொல்கிறோம், லோன் ஃப்ரம் பேங்க். லோன் ஃப்ரம் பேங்க்னா என்னது, ஃபைனான்ஸ், அது உனக்கே தெரியும், ஃபைனான்ஸ் சோர்ஸ் ஃப்ரம் கமர்ஷியல் பேங்க் ஃபார் மோர் தேன் 1 year to less than 5 years. இட் இஸ் கால்ட் மீடியம் டேர்ம் லோன். இதை இந்த லோனுக்குள்ள விஷயம். அப்போ லோன் ஃப்ரம் ஃபைனான்சியல் இன்ஸ்டியூஷன்னா ஒரு இருக்கக்கூடிய ஃபைனான்சியல் இன்ஸ்டியூஷன் கொடுக்குறது, எப்படி கொடுக்குறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக ஃபார் மோர் தென் 1 year to less than 5 year அண்ட் கம்பெனி கேன் சர்வே ரிப்போர்ட் அண்ட் சஜஷன் ஃபார் இன்ஸ்டியூஷன். அதை சர்வே பண்ணி செய்வாங்க அந்த இன்ஸ்டியூஷனுக்கு. ஒரு நிறைய இன்ஸ்டியூஷன் இருக்குது, பப்ளிக் இன்ஸ்டியூஷன் நிறையா இருக்குது, ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் நிறையா இருக்குது. அதுக்கு கொடுக்கக்கூடிய என்னது சஜஷன் கொடுப்பாங்க, இதை என்ன நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மாற்றிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதில் சொல்கிறது, சரியா. நெக்ஸ்ட் மீடியம் டேர்ம் ஃபினான்ஸ். இதில் என்ன சொல்கிறாங்க பாரு, மீடியம் டேர்ம் ஃபினான்ஸ்க்கு அழகாக எக்ஸாம்பிள் கொடுத்து பாரு, என்ன கொடுத்துருக்கு அந்த டயக்ராமை பாரு. லீஸ் அக்ரிமெண்ட், லீஸ் அசட், அவனுக்கு கொடுக்கக்கூடிய அசட்டை வச்சு என்ன செய்வாங்க, மினிமம் லீஸ் பேமெண்ட் கொடுப்பாங்க. இது மூலமாக கொடுக்கக்கூடிய 2 பேர் கொடுக்கக்கூடிய அக்ரிமெண்ட் போட்டு கரெக்டான முறையில் யார் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இதில் ஃபாலோ பண்ணுவாங்க, சரியா. அதை தான் இதில் சொல்லியிருக்கு, சரியா. இப்போ அதில் பாரு, லீஸ் ஃபினான்சிங், ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் அசட் த்ரூ லீசிங் ரெஃபர்ஸ் டு ஓனிங் ஆஃப் அன் அசட் எனி இண்டிவிஜுவல் கார்பரேட் பாடி வித் given for use to another need business enterprise on a rental basic. அவனுடைய த்ரூ, அதாவது இது குறிப்பிட்ட என்ன செய்யலாம், 2 இல்லைனா 3 பேர் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒப்பீனியன் வச்சு என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. இது எப்படி இருக்கும், அவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட் பேஸ். லீஸ்னால என்னது, அவனுக்கு கான்ட்ராக்ட், குறிப்பிட்ட பீரியட், 1 வருஷமாக இருக்கலாம், 6 மாதமாக இருக்கலாம், 5 வருஷமாக இருக்கலாம். இந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ளே என்ன செஞ்சுக்கணும், கரெக்டான முறையில் ஃபைனான்ஸில் இது பண்ணிடணும், சரியா. இது பேர் தான் என்னது, லீஸ் ஃபினான்ஸ். ஷார்ட் டேர்ம் ஃபினான்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க பாரு, லோன் அண்ட் அட்வான்ஸாக வாங்கக்கூடிய அமௌண்ட்